ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பழனி ரோப் கார் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சீரியஸாகவே இந்த ரோப் கார் வந்து செம்மையாக இருந்துச்சு. அது மேலே போகும்போது ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஸ்லோவாக போயிடுச்சு, அதுக்கு செம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5 மினிட்ஸ்லேயே அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து அப்படியே ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 1 மினிட்க்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிடுச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும்போது அதுதான் வந்து செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை, ஒரு மீடியமான கூட்டம் அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் போகும்போது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் சீரியஸாகவே அந்த பிளேஸ் செம்மையாக இருந்துச்சு. அங்கே வந்து ரிட்டர்ன் வரும்போது ரோப் காரும் இருக்குது, ட்ரெயினும் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நடந்து தான் வந்தோம், அதுவும் செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை பை.